ஸோ ஹாய், திஸ் இஸ் கிங் ஆஃப் மீ. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா V3யோட எக்ஸாக்ட் நோட்டை தாங்க கேட்க போகிறோம். ஸோ இந்த V3 யாருதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோடதுங்க. ஸோ இதோட எக்ஸாக்ட் நோட்டை இன்றைக்கி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கேஃபே நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே சவுண்ட் செக் பண்ணி பார்த்தோம். எக்ஸாக்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சுங்க. V3 அது என்னோடய ஃப்ரெண்டோட பைக்குங்க. ஸோ அதை நான் எடுத்து வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவலில் அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்க போகிறோங்க. அங்கே நிறுத்தி ட்ராவல் பண்ணும்போது செம்மையாக இருந்தது. பட் இப்போ நம்ம ஸ்பீடாக போகும்போது ஒரு சவுண்ட் வரும் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஓகேங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. இது லாஸ்ட்டில் தாங்க சொல்லுவேன். ஸோ நான் இப்போ ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகேங்க, அந்த ட்ராவல் ஸ்பீடாக போகும்போது அந்த சவுண்ட் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துலாங்க. ஸோ காய்ஸ், இப்போ ட்ராவலில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. வெயிட் ப்ரோ, அந்த பக்கம் ஓகே. ஸோ சவுண்டு வெறியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பில்லியன் ரைடராக உட்காந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாக்ட் நோட்டை கேட்க போகிறோம். வேலை அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. டே கரெக்டாக ஓட்டுவல்ல? ஓகே, யூ டோன்ட் வரி ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன். இது அதுவும் அங்கே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அங்கேருந்து கட் பண்ணிடு. ஓகே, ஸோ ஓட்டுறவே என் தம்பி தான். பார்த்துடா டே தம்பி. ஸோ கிங் ஆஃப் சவுண்ட் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. பில்லியன் ரைடர் அண்டு ட்ராவல் ரைடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் சவுண்டு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. மேக்ஸிமம் சவுண்டு கேட்டிருக்குமோன்னு ஒரு டவுட்டுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வின் பிளாஸ்ட்டுங்க, ஃபுல்லாக காற்று அடிச்சுட்டு இருக்கு. ஸோ அதனால் என்னால் பெருசாக அந்த சவுண்டை அப்சர்வ் பண்ண முடியல. மேபி அப்சர்வ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கிங் ஆஃப் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டை செக் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆல்ட்ரேட் எல்லாம் இல்லவே இல்லைங்க. இந்த பைக் கூட வந்த எக்ஸாக்ட் தான். பட் அந்த ரிவ்யூ வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேங்க. V3யோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோங்க. SC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாக்ட் நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம பட்டுக்குட்டிக்குங்க. ஸோ சீக்கிரமாக நான் கோயம்புத்தூர் போட்டு எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடுறேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிக்கோங்க காஃபு. ஓகேங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆள் போட்டுக்கோங்க. ஸோ இதை சொல்லியே ரொம்ப நாள் ஆகுதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இப்படி சொல்லும்போது. ஓகேங்க, எல்லோரும் பார்த்து சேஃபாக இருங்க. இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் அவ்வளோ பண்ணாதீங்க. அதுக்காக தான் இந்த ரிவ்யூ எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஆபத்துங்க. ஓகேங்க, பார்த்து சேஃபாக இருங்க. அதுக்கு முன்னாடி ஹெல்மெட் போட்டு வண்டி எடுங்க. ஓகே, பாய் கிங் ஆஃப்.